வெல்கம் டு ஸ்டார்லை சேனல். இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ரஹமத் அப்படிங்கிறத போகிறோம். ஒரு இருக்கும் அந்த வழியில் நம் காதல் கதையை கொஞ்சம் பூவாலை திறக்கின்றேன், விரல் பட்டால் உந்தன் ஜீவன் காயம் படுமல்லோ. நாங்கள் வந்து அன்னைக்கே சொன்னோம், உங்களுக்கு தெரியுமா தெரியல, ஒரு நாங்கள் டெய்லி கேட்டுக்கிறோம்ல, அதெல்லாம் அப்படியே மறந்துடுவோம். இன்னைக்கு ஒரு கேள்வி, நீங்கள் வந்து எந்த வேலையை ரொம்ப ஸ்பீடாக செய்யுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்க. எங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்கவே ரொம்ப க்ரீனிஷாக இருக்கும், ரொம்ப அடர்ந்த மரங்களோடு இருக்கும். க்ளவுட்ஸை ட்ரீ மறைச்சிடும், அப்போ அவ்வளோ மரங்கள் இருக்குது, அப்போ ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஹோட்டல் ரஹமத் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருக்கும், அதுக்குள்ளே தான் நம்ம இப்போ நம்ம உள்ளே போகிறோம். வாங்க பார்க்கலாமா? இதுதான் அந்த ஹோட்டல். ஓகே, நாங்கள் வந்து ஒரு டேபிள்குள்ளே போகிறோம். இந்த ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கோழிக்கோட்டில். இது ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல் ரஹமத் ஹோட்டல். நீங்கள் போட்டிங்க அப்படின்னாவே நிறையா இதில் வந்திருக்கும் உங்களுக்கு இந்த ஹோட்டல் பற்றி. ஸோ நாங்கள் அங்கே போயிருக்கோம். இப்போ பிளேட் கொண்டு வந்து வச்சுட்டாங்க அவங்க. அந்த பிளேட்டே ரொம்ப வார்மாக இருக்குது, அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஓகே, நாங்கள் ஆர்டர் பண்ண பிரியாணி வந்துருச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது, பார்க்குற லைட் கலராக இருக்குது, பட் உள்ள கிரேவி இருக்குது, சூப்பராக ஆவி பறக்க இருக்குது. பிரியாணி செம்மையாக இருக்குது, அந்த பீஸ் ரொம்பவே ஜூஸியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து பிரியாணி ட்ரை பண்ணலாம். எனக்கு வந்து சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது போக நாங்கள் ஃப்ரான்ஸ் ஃப்ரையும் சில்லி 65 ஆர்டர் பண்ணியிருக்கோம். நாங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறோம். வெயிட் பண்ணுங்கள். எனக்கு நான் ஆர்டர் பண்ணிக்கிட்டு எனக்கு சிக்கன் பிரியாணி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு வந்து தயிர் வெங்காயம் ப்ளஸ் வந்து சம்மந்தி தருவாங்க. கேரளாவில் சம்மந்தி எல்லாத்துக்கும் ஃபேமஸ்ஸு. அது போக டேட்ஸ் பிக்கிள்னு ஒன்று கொடுத்தாங்க. சிக்கன் பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு. ஸோ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஜூஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். என்ன ஜூஸ் அப்படின்னா மின்ட் ஜூஸு. ஜூஸோட ஃப்ளேவர் வந்து என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஹோம்மேட் ஐஸ்கிரீம் வச்சுருக்காங்க. இப்போ எனக்கு ஆர்டர் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் பெட்டல்ஸ். இது உண்மையிலேயே ரோஸோடைய ஃப்ளேவர்ஸ் இருந்துச்சு. இவங்களுக்கு வந்து பட்டர் ஸ்காட்ச் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் நான் நெக்ஸ்ட் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா இங்கே என்னென்ன ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் இருக்குதுன்னு போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன் இல்லைங்க, இந்த ஃப்ளேவர் ஐஸ்கிரீம்னால் இவங்களுடைய ஓன் மேட் ஐஸ்கிரீமு. அது மாதிரி ஹோம் மேடுன்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த ரோஸ் ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் வந்து நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்ல, எனக்கு ரொம்பவே பிடிச்சிது. அப்படியே ரோஸுடைய இதழ் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு, ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நான் எங்கேயுமே ரோஸ் ஃப்ளேவர் சாப்பிட்டதில்ல. நீங்கள் ரோஸ் ஃப்ளேவர் சாப்பிட்ணுன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அங்கே இதான் நான் சொன்ன அந்த ரோஸ் ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் ஹோட்டல்லேருந்து கிளம்பி நேராக பீச்சுக்கு போகிறோம். அதுக்கப்புறம் பீச்லேருந்து இன்னொரு ஹோட்டல் போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனே இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஹோட்டலில் இருந்து நான் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.